வெந்து தணிந்தது காடு. எப்படி வெந்து தணிந்தது காடு, வாரிசுக்கு வணக்கத்தை போடு. எஸ்டிஆரின் 10 தலை, கோப்பமான வாரிசுனா கெத்து தலை. இந்த நாள் உன்னுடைய காலண்டரில் குறித்து வச்சுக்கோ. ஏன்னா கோப்பமான கூல் சுரேஷ்லாம் கோட்டு சூட்டு போட்டிருக்கானே அப்படின்ற ஒரு பிரமிப்பு இருக்கும் இல்லையா. இப்போ இது கூட பாருங்கள், ஒரு பாக்கெட்டு, 2 பாக்கெட்டு, 3 பாக்கெட்டு. எதுக்கு 3 பாக்கெட்டு? எதுக்கே 3 பாக்கெட்டு? ப்ரொடியூசரு, டைரக்டரு எல்லாம் எனக்கு நிறையா காசு கொடுங்க. இது என்ன தெரியுமா, நீ நினச்சிட்டு இருப்ப ஸ்கூல் பசங்களுக்கு மூக்கு துடைக்கிறது அப்படின்னு. உண்மையிலே இதுக்கு பேர் எனக்குன்னு தெரியாதுப்பா. உலகத்துக்கே ஒரே ஒரு கடல் தான், உலகத்துக்கே ஒரே ஒரு வானம் தான், உலகத்துக்கே ஒரே ஒரு பூமி தான், உலகத்துக்கே ஒரே ஒரு எஸ்டிஆர் தான். 10 தலை ப்ரொமோஷனுக்கு ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவேன் அப்படின்னு அதை பற்றி சொல்லுங்க. இல்லை, உண்மைதான். இது நிறையா பேர் வந்து ஏதோ காமெடி பண்ணுறான் போல அப்படின்னு நினச்சிருப்பாங்க. உண்மையிலேயே படம் ரிலீஸ் அன்னைக்கு ஹெலிகாப்டர் வர்றது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வரைக்கும் யாரும் பண்ணாத விஷயம் அது. அது என் தலைவனுக்காக நான் பண்ண போகிறேன். பிக் பாஸ்க்கு போகிறதா ஒரு பேச்சு வருது. பிக் பாஸ்க்கு உண்மையிலே போகிறீங்களா? எப்படின்னா கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் நான் பிக் பாஸ் போகவே மாட்டேன். நாங்கள் வந்து என்னப்பா வரையும் குறையுமா அதெல்லாம் சொன்னாக்க எதுவாக இல்லை. ஹோஸ்ட்டாக போவீங்களாண்ணே? ஹோஸ்ட்டாவா? வணக்கம் ஃபோக்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காஸ்டியூம் தைக்க போகிறோம். எதுக்கு அப்படின்னா சில்வர் ப்ளே பட்டன் நம்மளுக்கு வந்திருக்கு. அந்த சில்வர் ப்ளே பட்டனுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்க ஒரு பயங்கரமான காஸ்டியூம் தைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானு எனக்கும் மைண்டில் ஒன்று இருக்குது. ஸோ காஸ்டியூம் எங்கே தைக்கிறோம் அப்படின்னா மீரான் டிசைன், அங்கே தான் போய் தைக்க போகிறோம். ஸோ அவருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம சில்வர் ப்ளே பட்டன் வாங்கியிருக்கோம், அவருக்கு இன்னும் அதை காட்டவே இல்லை. ஸோ டேரெக்டாக போயிட்டு அவருக்கு அந்த சர்ப்ரைஸை காட்டிட்டு அப்படியே நான் காஸ்டியூம் தைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வாங்க கடைக்கு போயிட்டு மற்றதை கண்டினியூ பண்ணலாம். நான் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருந்தா தம்பி, நல்லா பாருங்க. டேய் சில்வர் ப்ளே பட்டன் வேற லெவல்ரா தம்பி. ஞாபகம் இருக்கா நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்தது நம்ம சேனல்ல வருது. நெக்ஸ்ட் லெவல் போயிட்டேன். நேற்று கூட நினச்சிக்கிட்டு இருந்தேன் தம்பி வேற லெவல் போயிட்டானே அப்படின்னு சொல்லி. பயங்கர மாசு தம்பி, செம. ஏன்னா நான் முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஷாப் வீடியோஸ்குள்ளே என்ட்ரு ஆகும்போது முதல்ல எடுத்த வீடியோ அண்ணன் வீடியோ தான். அதாவது அந்த டைம்லேருந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் நம்ம சேனலுக்கு. ஸோ கண்டிப்பாக அவர்கிட்ட காட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி சொல்கிறான். இப்போ வந்து அவன் தான் எனக்கு பயங்கர சப்போர்ட்டு. இப்போ பாதி கஸ்டமர் அபிஃபைடு எங்கள் அபிஃபைட் சேனல்லேருந்து வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹாப்பிடா தம்பி. என்ன வாங்கின மாதிரி காமிச்சிக்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குண்ணா. ஆக்சுவலி இது ஏன்னா நம்ம இனிஷியல் டேஸ்லேருந்து என்னை பார்த்துட்டு இருக்கீங்களா. ஸோ உங்களுக்கு காட்டியே ஆகணும் அதுக்காக. ஸோ 2வது மேட்ரு என்ன அப்படின்னா, தம்பி எனக்கு வந்து இதுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்ண்ணா. இதுக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக ஒரு காஸ்டியூம் தைக்கணும். சிறப்பாக பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதானே, வா போயிடுவோம். நீ எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்லிட்ட, இப்போ நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்கிறேன். அண்ணா இப்போ வாங்கண்ணே. ஐ எம் கமிங் மீரான். தலைவா நீங்களா? தம்பி, தலைவா நான் இல்லைப்பா, என்னைக்குமே தலைவன் எஸ்டிஆர் தான். ஐயோ, அவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா. உனக்கு மட்டும் பிடிக்காதுப்பா, தமிழ்நாட்டுக்கே பிடிக்கும், உலகத்துக்கே பிடிக்கும். ஆமா, ஓகேண்ணா. கண்டென்ட் கிரியேட்டர்களின் தெய்வமே, டெம்ப்ளேட் தலைவனே, உங்களை வச்சே நான் எவ்வளோ வீடியோ டெம்ப்ளேட் போட்டிருக்கேன். நீங்க என் வீடியோக்கு வருவீங்களா? ஐயோ, லைட்டா ஒரு கில்லுங்கண்ணா. சரியா உரைக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா வரைக்கும் பாரு. உரைக்குதுண்ணா, சூப்பராக உரைக்குதுண்ணா. என்னண்ணா கேஜிஎஃப்பும் வெந்து தணிந்தது காடு கடைசியில் வர எஸ்டிஆர் மாதிரியே இருக்கீங்களேண்ணா. எஸ்டிஆர் மாதிரி வர முடியாது, எஸ்டிஆர் ஜெராக்ஸாக வேணா வரலாம். ஏன்னா உலகத்துக்கே ஒரே ஒரு கடல் தான், உலகத்துக்கே ஒரே ஒரு வானம் தான், உலகத்துக்கே ஒரே ஒரு பூமி தான், உலகத்துக்கே ஒரே ஒரு எஸ்டிஆர் தான். அதே மாதிரி உலகத்துக்கு ஒரே ஒரு மீரான்ஸ் டிசைன்ஸ் தான். எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா. ஏன்னா இப்போ இந்த ட்ரெஸ் பார்க்கும்போது நானே அப்படியே மர்சல் ஆகிட்டேன். என்னடாப்பா இது கேஜிஎஃப் ஸ்டைலா இல்லை எஸ்டிஆர் ஸ்டைலான்னு எனக்கே தெரியல. அப்புறம் போட்டு பார்த்தோம்னா தான் தெரியுது இது மீரான் ஸ்டைல். நான் காஸ்டியூமே பயங்கரமாக இருக்கேன் உங்களை. ஏன்னா நார்மலாக நம்ம வீடியோவில் இப்போ ரிவ்யூலாம் வேற யாருதுமே பார்க்கறது இல்லை. உங்கள் ரிவ்யூ பார்த்து தான் படத்துக்கே போகிறேன் நான். யூடியூப் தெய்வம், யூடியூப் டைட்டிலோட கிங் அப்படி இப்படிலாம் அண்ணன் சொல்லிட்டேன். இப்போ நீ இதை வந்து என்கிட்ட காமிச்சு நான் சந்தோஷப்படுறத விட நீ அண்ணன் கையில் இதை வாங்கினா தான் அது ஒரு மாசம் இருக்கும். அண்ணன் கட்டு யூடியூப்ல இருந்து ஒரு அவார்டு வந்திருக்குண்ணே, சில்வர் ப்ளே பட்டன். அப்படி போடு, சில்வர் ப்ளே பட்டனா? அப்படி என்னப்பா கண்ணாடிலாம் வச்சுருக்கானுங்க இதில். சில்வர் ப்ளே பட்டன் அதுக்கு பேர். தம்பி, யூடியூபுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்கலாம், ஆனால் இது யூடியூபுக்காரங்க உங்களுக்கு கொடுத்ததை விட யூடியூப் சூப்பர் ஸ்டார்
நான் உனக்கு கொடுக்குறேன் குடி. மவன வெந்து தணிந்தது காடு, அபிஃபைடுக்கு வணக்கத்தை போடு. வணக்கத்தை போடு. எஸ்டிஆரின் 10 தலை கோப்பா மவன, அபிஃபைட்னா கெத்து தலை. இதுக்கு மேலே வேற என்னண்ணா வேணும் தலைவா? அண்ணா இந்த காஸ்டியூம் பற்றி எனக்கு சொல்லியா ஒன்று. காஸ்டியூம் வந்து வேற லெவலில் இருக்கு. நான் வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. சொல்கிறேன் தம்பி. இந்த நாள் உன்னுடைய காலண்டரில் குறித்து வச்சுக்கோ. ஏன்னா கோப்பமான கூல் சுரேஷ்லாம் கோட்டு சூட்டு போட்டிருக்கானே அப்படின்ற ஒரு பிரமிப்பு இருக்கும் இல்லையா? இது என்ன தெரியுமா? நீ நினச்சிட்டு இருப்ப ஸ்கூல் பசங்களுக்கு மூக்கு துடைக்கிறது அப்படின்னு. உண்மையிலே இதுக்கு பேர் எனக்குன்னு தெரியாதுப்பா. இதோட டிசைன் பண்ண மீரானுக்கு தான் தெரியும். தலைவான் மீரான் கமான். ஆக்சுவலாக அண்ணன் வந்தாங்க, நல்ல பட ப்ரொமோஷனுக்கு பயங்கரமாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு நம்ம ஸ்டைலில் செதுக்கியாச்சு. நம்ம எஸ்டிஆர் பிளட்டு வேறையா, வெந்து தெரிஞ்சது காடும் கேஜிஎஃப் மிக்சிங்லேயும் போட்டு இப்போ அண்ணன் பயங்கர மாசாக இருக்காப்புல. திரும்பி அந்த ரீஎன்ட்ரி இருக்கும்னு நினைக்கிறேண்ணே. அப்படியா? கண்டிப்பாக இருக்குண்ணே. எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம், ரசிகர்களோட ஆசீர்வாதம், என் தலைவன் எஸ்டிஆரோட ஆசீர்வாதத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் ஓடிட்டே இருக்கேன். நான் ஏதாவது புது படம் ஏதாவது நடிக்கிறேன். என்னப்பா அப்படி கேட்டேன்? இப்போ நான் கோட்டு சூட்டு தைக்க வந்தது பட ப்ரொமோஷன். ஆமாம், பட ப்ரொமோஷனுக்கு தான். காரணம் என்னன்னாக்கா, இப்போ எல்லாருமே ஒரு எதிர்பார்க்குறாங்க, கூல் வந்தாக்கா ஏதோ ஒரு மாஸ் பண்ணுவான் அப்படின்னு. அப்படி இருப்பா நம்ம காஸ்டியூமும் ஒரு வித்தியாசமாக தெரியணும்ல. அப்படின்னா ரொம்ப நேரம் யோசித்தேன், எல்லாமே சர்ச் பண்ணேன். எனக்கு 2-3 பேர் ரெஃபர் பண்ணாங்க. இந்த மாதிரி மீரான்ஸ்கிட்ட வந்தீங்கன்னாக்கா ஒரு பக்காவான டிசைன். எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் வந்தேன். இவன் என்னத்த பண்ண போகிறான்? இல்லை தம்பி, நீங்கள் முதல்ல வந்து என்னை பார்த்தோன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டீங்க இல்லையா? நான் அதனால் உண்மையை சொல்லலை. உண்மையிலே மீரான் வந்து எனக்கு காஸ்டியூம் அளவு எடுக்கிறப்போ எனக்கு விருப்பமே இல்லை. இந்த முகரக்கட்டையெல்லாம் ஒழுங்காக எடுக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். ஏன்னா அவன் எடுக்கிற ஸ்டைலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரியாக அப்படி இப்படின்னு ஒரு தெனாவட்டா ஒரு எடுத்துருந்தான். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த காஸ்டியூமே அப்படி ஒரு தெனாவட்டா ஒரு ஆமாம் ஒரு மாசாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கேரக்டருக்குள்ளே இப்போ தம்பி வந்து மீரான் வந்து அப்படி இருக்கான்ற தெரிஞ்சுது. இப்போ இது கூட பாருங்கள், ஒரு பாக்கெட்டு, 2 பாக்கெட்டு, 3 பாக்கெட்டு. எதுக்கு 3 பாக்கெட்டு? எதுக்கா 3 பாக்கெட்டு? ப்ரொடியூசரு, டைரக்டரு எல்லாம் எனக்கு நிறையா காசு கொடுங்க. அதனால் தம்பியே வந்து எனக்கு 3 பாக்கெட்டு தைச்சி கொடுத்துருக்காப்புல. புரியுதுங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு மாசாக கெத்தாக போடுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் நிறையா ஹீரோஸ்லாம் வந்து நம்ம மீரான்ஸ் டிசைனில் தான் வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை என்னையை பார்த்துட்டு கோப்பமான இவனெல்லாம் வச்சு எடுத்துருக்கானா, இவன்கிட்ட போகலாமா அப்படின்னு கூட யோசிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்கிறேன், வாய்ப்பு உண்டு, 100% உண்டு. ஏன்னா ஒரு சாதாரணமாக மனிதன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மாசான மனிதனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பக்கா மாசான ஒரு மனிதன் அப்படின்னாக்கா அது நம்ம மீரான்ஸில் தான் வந்தாக்கா அது எல்லாமே கிடைக்கும். நான் ஏதோ பொய் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. புரியுதுங்களா? இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லும். புரியுதுங்களா? நீங்கள் மீரான்ஸ் டிசைன்ஸுக்கு வாங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா அந்த கோட்டு சுட்டை என்கிட்ட கொடுத்துருங்க. அதுக்கா இல்லை, நான் வந்து இது சும்மா காமெடிக்காக சொல்கிறேன், சீரியஸாக தான் சொல்கிறேன். ஏன்னா அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா அந்த காஸ்டியூம் என்கிட்ட கொடுத்துருங்க. அதுக்கான பணத்தை நான் திருப்பி தரேன். ஏன்னாக்கா மற்றவங்களுக்கு பிடிக்காத விஷயந்தான் இந்த கூலுக்கு பிடிக்கும். என்ன மனுஷன் டைலர் அப்படின்னாக்கா அவன் பாடு அப்படின்னு இழுத்துட்டு போயிடுவாங்க மிஷினில் தைக்கிறது வச்சு. ஆனால் ஒரு காஸ்டியூம் டிசைன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ருசித்து பண்ணுவாங்க. நமக்கு இப்படி வரணும் அப்படி வரணும் அப்படி. ஏன்னா காஸ்டியூமரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பணத்துக்காக வேலை செய்ய மாட்டாங்க. நம்மளுடைய தொழில் அது வந்து வெளியில் தெரியணும். உண்மை தானே? கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஒரு ரசனையோடு செய்கிற தொழில். இது வந்து ஏதோ சிமெண்ட் அள்ளி அப்படி சவத்தில் பூசுகிற மாதிரி பெயிண்ட் எடுத்து இப்படி அடிச்சுட்டு 5 மணி ஆனால் பேட்டா கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் இது வந்து ரசித்து பண்ணுற தொழில். நீங்கள் தாராளமாக வாங்க, நம்ம மீரான்ஸ் டிசைனில் அள்ளிட்டு போகலாம். அவ்வளவு சூப்பராக இருக்குது. ஏன்னா நான் வந்து இது மனப்பூர்வமாக சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அந்த பணத்தை நான் திருப்பி தரேன். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த டை இருக்குது இல்லையா, இந்த டையை வந்து இப்படி மட்டும் போட்டால் மட்டும் பத்தாது. இது வந்து இன்னும் மாதிரி வேறு டிசைன்லேயும் போடலாம். அதை பாருங்கள். இதை எடுத்து இந்த லூப் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே கொடுத்தும் கொடுக்கலாம். இப்போ கொடுக்குறேன் பாருங்கள். எப்படி அப்படியே பக்கா கராத்தா மாஸ்டர் மாதிரி இருக்கீங்கண்ணா. அடே, இப்படி பார்த்தா கராட்டா மாஸ்டர் மாதிரி தெரியும், இப்படி பார்த்தா பரோட்டா மாஸ்டர் மாதிரி தெரியும். நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரோட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு இது ஒரு அப்படியா? அப்போ இட்டாலிக்கு போயிட வேண்டிதான். எப்படி இருக்கு பாருங்க. நம்ம மீரான் டிசைன்ஸில் இந்தியாவுக்குள்ளே இருந்து, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து, சென்னைக்குள்ளே இருந்து இட்டாலியை இங்கே கொண்டு வந்திருக்காரு. அதுதான் மீரான்ஸ் இல்லையா? எப்படி இருக்கு?
அடுத்து மிஸ்டர் மெட்ராஸ் நம்ம தான் நினைக்கிறேன். என்னோடய ஸ்டைலில் சொல்லணும்னா வெந்து தணிந்தது காடு கோப்பா மவன மீரான்ஸ் டிசைன்ஸுக்கு வணக்கத்தை போடு. எஸ்டிஆரின் 10 தலை மீரான்ஸ் டிசைன்னா கெத்து தலை. கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல இருக்கு. 10 தலனோட ஞாபகம் இருக்கு. அது இந்த கெட்டப்ல சொல்லக்கூடாதுங்க. அதுக்கு வேற ஒரு கெட்டப் வச்சிரு. ஓகே, அடுத்த கெட்டப் என்னடா அப்படியே எஸ்டிஆர் மாதிரியே இருக்கீங்க. அந்த போட்டோ பக்கத்தில் வச்சு பார்த்தா பக்காவா இருக்கு. ஐயோ வேற லெவல். மறுபடியும் திருத்தம், எஸ்டிஆர் மாதிரி இல்லை, எஸ்டிஆரோட ஜெராக்ஸ். ஓகே, ஏன்னா உங்களுக்காக மறுபடியும் சொல்கிறேன், உலகத்துக்கே ஒரே வானம், உலகத்துக்கே ஒரே பூமி. மறுபடியும் முதல்ல இப்போ 10 தலை ப்ரொமோஷனுக்கு ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவேன் அப்படின்னீங்க. இந்த ஹெலிகாப்டர் கண்டென்ட்டு அதை பற்றி சொல்லுங்கண்ணே. இல்லை உண்மைதான், இது நிறையா பேர் வந்து ஏதோ காமெடி பண்ணுறான் போல அப்படின்னு நினச்சிருப்பாங்க. உண்மையிலேயே படம் ரிலீஸ் அன்னைக்கு ஹெலிகாப்டர் வர்றது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதற்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஏன்னா ஒரு ஹெலிகாப்டர் வாங்கினாக்கா டக்குன்னு வாடகைக்கு எடுத்துட முடியாது. அதுக்கான ப்ரொசீஜர்லாம் இருக்குது இல்லையா, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி அவங்க வந்து அந்த இடத்துக்கு ஹெலிகாப்டர் வர முடியுமா அப்படின்ற சில இதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து சப்போஸ் ஹெலிகாப்டர் வந்து இறங்கணும் அப்படின்னாக்கா அந்த ஹெலிபேடு அதெல்லாம் பண்ணணும். அது சிட்டிக்குள்ளே வந்து அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் சப்போஸ் நம்மளால் இறக்க முடியலன்னா வானத்தில் இருந்து ஹெலிகாப்டர்லேருந்து பூ தூவுறதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கு. இது வரைக்கும் யாரும் பண்ணாத விஷயம் அது. அது என் தலைவனுக்காக நான் பண்ண போகிறேன். மற்றவங்க நினைக்கலாம், என்னப்பா இவர் ஏதோ கோமாளி மாதிரி பேசுகிறாரு, ஜோக்கர் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு. ஜோக்கர் தான், உண்மையிலே நான் ஜோக்கர் தான். ஜோக்கர் உங்களை ஜெயிக்க வைக்கிறது தான். சீட் ஆடும்போது பார்த்துருப்பீங்க, ஜோக்கர் வந்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சீட் எடுக்கும்போதே சொல்லிங்க ஒரு ஜோக்கர் வாடா அப்படின்னுவீங்க இல்லையா. ஜோக்கர் வந்து மற்றவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு, இந்த கூல் சுரேஷும் உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான். வெயிட் பண்ணுங்கள். எஸ்டிஆரின் 10 தலை ஹெலிகாப்டர் வருதுன்னா கெத்து தலை. எஸ்டிஆரின் 10 தலை கூல் சுரேஷ் அண்ணன் கெத்து தலை. எஸ்டிஆரின் 10 தலை மீரான்னா கெத்து தலை. எஸ்டிஆரின் 10 தலை கோப்பா மவன என்னப்பா எஸ்டிஆரின் 10 தலை அபிஃபைட்னா கெத்து தலை. என்ன இப்போது பிக் பாஸ்க்கு போகிறதா ஒரு பேச்சு வருது. பிக் பாஸ்க்கு உண்மையிலே போகிறீங்களா எப்படின்னா? கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் நான் பிக் பாஸ் போகவே மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு கலாச்சார சீரழிவை நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி என் வீட்டிலலாம் டிவி பார்க்கணும் அப்படின்னாக்கா பார்த்ததுக்கப்புறம் அதில் வர நல்ல விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறாள். அதனால் பிக் பாஸுக்கு கூப்பிட்டா நான் கண்டிப்பாக போக மாட்டேன். அங்கே வந்து என்னப்பா வரையும் குறையுமா அதெல்லாம் சொன்னாக்க எதுவாக ஹோஸ்ட்டாக போவீங்களாண்ணே? ஹோஸ்ட்டாவா? தலைவன் போன நான் ஹோஸ்ட்டாகவும் போக மாட்டேன், ஆம்லெட் போட்ட ரோஸ்ட்டாகவும் போக மாட்டேன். ஏன்னா பிக் பாஸே வேணாப்பா, நான் ரொம்ப ரொம்ப வெறுக்கிறேன் அதை. அது ஒரு கலாச்சார சீரழிவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறது. உண்மையிலேயே நல்லா விவரமான ஆள், கலைத்துறைக்கு தேவைப்படுற ஒரு ஆள் நம்ம மீரான்ஸ் அவர்கள். கண்டிப்பாக இந்த கடைக்கு நீங்கள் வாங்க, பயன் அடைவீங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லுவாங்க. என்னோடய ட்ரெஸ்ஸெலாம் நல்லா இருக்கிறதுனால நான் வந்து இங்கே வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இங்கே வர ட்ரெஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிக்காட்டியும் பிடிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருவாரு. சரிங்களா? மீரான்ஸ் டிசைன்ஸ்க்கு வாங்க, அள்ளிட்டு போங்க. வந்த விஷயம் வேறு, ஆனால் இங்கே என் தலைவனை பார்த்த விஷயம் வேறு. முதல்ல கை கொடுங்கண்ணே தலைவா. ஐயோ வேறு லெவல். ஸோ வீடியோ நம்ம முடிக்க போகிறோம். வீடியோ முடிக்கும் போது என் ஸ்டைலில் முடிச்சிடும், ஓகேவா? ஸோ வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி கெட் அபிஃபைட். கெட் அபிஃபைட் இது என் தலைவனோட சிம்பிளாச்சு. இது நானும் தலைவன் ரசிகன் தானே. அப்படியா? அப்போ 2 பேர் 3 பேருமே சேர்ந்தே சொல்லுவான் கெட் அபிஃபைட். சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போகிறேன்.